Hi friends, welcome to Special Suvai. இன்னைக்கு நாம chicken lollipop எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த chicken lollipop குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி. இதை நாம வீட்லயே ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த chicken lollipop செய்யறதுக்கு நமக்கு chicken wing தான் தேவை. இதை நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கிறேன். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நாம லாலிபாப் மாதிரி ஷேப் மேக் பண்ணனும். அதுக்கு இந்த கார்னர் பீஸ் தேவையில்லை. ஸோ நாம இந்த சின்ன விங்கை எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை ரெண்டா கட் பண்ணிக்கணும். கரெக்டாக ஜாயிண்ட்ல நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். அடுத்து நாம் கத்தி வச்சுட்டு இந்த கார்னரில் ரவுண்டாக கீறி விடணும். அது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ளஷ் எல்லாமே மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி ரவுண்டாக கட் பண்ணதுக்கப்புறமா நாம் ஃப்ளஷ்ஷை கத்தி வச்சுட்டு மேலே தள்ளி விட்டே வரணும். அப்படி இல்லாட்டினாலும் உங்களுக்கு கை நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா கை வச்சும் தள்ளலாம். எனக்கு கொஞ்சம் கை வீக் தான், அதனால் நான் கத்தி வச்சு தள்ளுறேன். இது மாதிரி நல்லா புஷ் பண்ணிட்டீங்கன்னா லாலிபாப் மாதிரி உங்களுக்கு ஷேப் கிடச்சிரும். ஃப்ளஷ் எல்லாத்தையுமே நல்லா ஸ்க்ராப் பண்ணிவிட்டு மேலே புஷ் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு இந்த பீஸ். அடுத்து நாம் இந்த பீஸை மேக் பண்ணணும். இதையும் அதே மாதிரி தான் கார்னரில் ரவுண்டாக நாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ளஷை மேலே புஷ் பண்ணணும். இதில் பார்த்திங்கன்னா 2 எலும்பு இருக்கும். அதில் சின்ன எலும்பை நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடணும். அது தேவையில்லை. இப்போ அந்த சின்ன எலும்பு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம்லேயே நாம் அதை புல் பண்ணோன்னா ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், எடுத்தாச்சு இந்த எலும்பு. இப்போ மீதி உள்ள ஃப்ளஷ் எல்லாத்தையுமே நாம் மேலே புஷ் பண்ணி விட்டுறணும். நல்லா அந்த எலும்பில் இருக்கிற ஃப்ளஷ் எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்க்ராப் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு கத்தியே யூஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். அவ்வளவுதான். இதே மாதிரி நாம் எல்லா சிக்கன் விங்கையுமே கட் பண்ணிவிட்டு மேக் பண்ணணும். இந்த சிக்கன் லாலிபாப் ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா இந்த லாலிபாப் ஷேப் மேக் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கிற வேலை. மற்றபடி எதுவுமே டைம் ரொம்ப ஜாஸ்தி ஆகாது. கார்னரில் நீங்கள் சர்க்கிளாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ளஷை மேலே தள்ள ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ளஷ் எல்லாத்தையுமே ஒரே சைடில் நீங்கள் புஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் லாலிபாப் ஷேப் நல்லா கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நாம் இதை மேரினேட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், காரத்துக்கு எக்ஸ்ட்ராவாக மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மைதா மாவு 1 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாம் தண்ணி ஊற்றிட்டு திக்கான பேஸ்ட்டாக கரைச்சிக்கலாம். இது மாதிரி திக்காக இருக்கணும். இதுக்கடுத்து நாம் கொஞ்சமாக ஆயிலும் லெமன் ஜூஸும் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்க்கும்போது உங்களுக்கு சிக்கனோட ஸ்பைசஸ்லாம் நல்லா கோட் ஆகும். இந்த மேரினேட் பண்ணும்போது உங்களுக்கு லெமன் சேர்த்திங்கன்னா தயிர் தேவையில்லை, தயிர் சேர்த்திங்கன்னா லெமன் தேவையில்லை. அதனால் ஏதாவது ஒன்று சேர்த்தா போதும். நான் தயிர் சேர்க்கலை, லெமன் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதுவே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு மசாலா ஸ்டிக் ஆகாது சிக்கன் பீசஸோட. இப்போ மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேவும் மீதி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இதை
கோட் பண்ணிவிட்டு நாம் ஒரு 30 மினிட்ஸ் ஆகுது ஊற வச்சிடணும். டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 1 hour கூட ஊற வைக்கலாம், நல்லாயிருக்கும். 30 மினிட்ஸ் கழிச்சிட்டு நாம் வந்து ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப ஹாட்டாக இருக்கக்கூடாது, ஆயில் மீடியம் ஹீட்டாக இருக்கணும். அதே மாதிரி டீப்பான பேனாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு அந்த சிக்கன் வந்து நல்லா உள்ளே வந்துட்டு இம்மர்ஸ் ஆகும். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்திங்கனாலே போதும், நல்ல கலர் கொடுக்கும். பாருங்கள், பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்குது. நல்லா டர்ன் பண்ணி விட்டுட்டு எல்லா பக்கமும் ஃப்ரை ஆகணும். அவ்வளோதான், ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சிடலாம். எடுக்கும்போதே நல்லா இந்த கிறிஸ்பினஸ் தெரியுது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. இதே மாதிரி நாம் மேரினேட் பண்ணியிருக்கிற எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா வந்துட்டு நல்லா கோட்டாக இருக்குது, ஸோ எந்த மசாலாவுமே உதிரலை. நீங்கள் ஆயில் சேர்க்கும்போது மசாலா கூட நல்லா கோட்டாகும், அதனால மேரினேட் பண்ணும்போது ஆயில் சேர்க்குறதுக்கு மறக்காதீங்க. நம்மளோட சிக்கன் லாலிபாப் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்கும். பார்க்குறதுக்கும் ரெஸ்டாரண்ட் கொடுக்குற மாதிரியே பிளேட்டிங் பண்ணியிருக்கிறேன். நிச்சயமாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் போய் சாப்பிட்றத விட கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டே டியூன் அண்ட் கீப் வாட்சிங் மை வீடியோஸ். தேங்க்யூ.